வெயில் அதிகமா இருக்குன்னு எப்படி இந்த ஐஸ் டபுள்ல படுத்து கிடக்குறான் பாருங்களேன் இவன். போவோம் இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கண்ணா சீக்கிரம் வெளியே வாத்தால. அங்க உட்காந்து என்னடா பண்ற? பக்கத்து வீட்டுக்கு அவங்க ஒண்ணு வீட்டு தங்கச்சி வந்திருக்காங்களா, அதுதான் நான் பாக்குறேன். என்ன குரூப் போட்டோ எடுத்துருவான்னு கேட்டா, இருங்க தங்கச்சியை கூட்டு வரணும், கூட்டு வரத்த பாருங்க அவங்க தங்கச்சிய. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு. இதான் ஃபேமிலி போட்டோவா?